வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பஜ்ஜீஸ். சில பேருக்கு பஜ்ஜீஸ்னு சொன்னால் புரியும், சில பேர் லவ் பேர்ட்ஸ்னு சொன்னால் தான் புரியும். அதில் எப்படி மேல் அண்ட் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு டிஃப்ரென்சேஷன் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஃபோட்டோவில் இருக்குது, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ மேலே இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா மேல் பேபி எப்படி இருக்கும், அதாவது எக்லேருந்து வெளியில் வந்த மேல் எப்படி இருக்குன்னா, அதோட நோஸ் பார்த்திங்கன்னா, நோஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாசில்னு சொல்லுவாங்க. அந்த கலரை பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். அதே அது ப்ரீடிங் கண்டிஷன் ஆயிடுச்சு, அதாவது அடல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட மேல் பேபியோட பார்த்திங்கன்னா நோஸ் டார்க் ப்ளூவில் மாறிடும். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிலே தெரியும், அது லுட்டினோவுக்கும் அல்பினோவுக்கும் வேறு மாதிரி இருக்கும் டிஃப்ரென்ஸு. அதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ நார்மல் பட்ஜெட்ஸை நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ஃபீமேலுக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக ப்ளூ கலரில் இருக்கும். அதே கொஞ்சம் அடல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அது டார்க் ப்ரௌன் கலரில் மாறிடும். இந்த ஃபோட்டோவில் இருக்குது பாருங்கள் நண்பர்களே, நீங்கள் பார்த்து அதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக்